வணக்கம். இந்த வீடியோலிங்க நம்ம நியூ ஹாலண்ட் 4710 இந்த வண்டியோடைய பேலர் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. 4710 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 47 ஹெச்பி வண்டிங்க. இந்த ஹெச்பி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா பேலருக்கு ஒரு சூப்பரான ஒரு வண்டின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா 8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் கியர் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வித் ஷட்டில் ஷிஃப்ட் லிவரோடு வந்துருக்கு உங்களுக்கு கியரு. இதனால் பார்த்தீங்கன்னா பேலர் பர்ஃபார்மன்ஸ்க்கு அடிச்சுக்க முடியாத வண்டின்னு சொல்லலாங்க. பேலர் பர்ஃபார்மன்ஸில் ரொம்பவே வந்து வண்டி நல்லாயிருக்கும். உங்களுக்கு டக்குன்னு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் கியரு. கைக்கிட்டே உங்களுக்கு வந்துடுது ஆக்சிலேட்டர்கிட்ட. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆப்ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கம்ஃபர்ட்டுங்க. மைலேஜ் லெவல்லையும் சூப்பராக இருக்கும். 47 ஹெச்பி தான். அதனால் பார்த்தீங்கன்னா பேலருக்கு போதுமானது. நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கோமதி பேலர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. AB 1000 சொல்லிட்டு அந்த பேலர் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 3 அடி அகலமும் 2 அடி ஹைட்டும் உள்ள கட்டுதாங்க இது பேலரு. இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா 2 வண்டி இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேலர் பர்பஸ்க்கு இதுக்காக தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நியூ ஹாலண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு சைடு கியர் தாங்க. சைடு கியர் டபுள் கிளச்சுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குதுங்க நியூ ஹாலண்ட் வண்டி எடுத்துட்டிங்கன்னா. அது 4710 பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லா இம்ப்ளிமெண்ட்டுக்குமே செட் ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரியரில் 14.9க்கு 28ங்கிற டயர் சைஸும், ஃப்ரண்ட்டில் 6க்கு 16, 650, 750க்கு 16 இந்த டயர் சைஸ் நீங்கள் வாங்கிக்கலாம் ஆப்ஷனலில். பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. காசுக்கு ஏற்ற வண்டிங்க. பர்ஃபார்மன்ஸில் விட உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு. ஹை கியரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதே ஸ்பீடில் உங்களுக்கு ரிவர்ஸுங்க. ஷட்டில்ங்காட்டி உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஃபீல்டெல்லாம். பெரும்பாலும் ஃப்ரண்ட் லிஃப்டிங்கெல்லாம் இல்லைங்க. அது நாம் வந்து கிளச் ஓடுற நேக்கில் இருக்குது. கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆப்ரேட்டிங் கம்ஃபர்ட் இருக்குதுங்க. பேலருக்கு அடிச்சுக்க முடியாத வண்டின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4710 சேர்த்தளவுக்கு நிறைய எடுக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டயர் ஆப்ஷன் வரும். பெரிய டயரும் வரும், சின்ன டயரும் வரும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்தளவுக்கு நல்லா இருக்குங்க. சேர்த்தளவுக்கும் தாராளமான வண்டி எடுக்கலாம். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா டெய்லர் பர்பஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோடைய ஸ்பெசிஃபிகேஷன், ரிவ்யூ, டெய்லர் பர்ஃபார்மன்ஸ், மைலேஜை பற்றி தெளிவாக பண்ணியிருந்தோம். இந்த வீடியோவில் பேலருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதனுடைய ஸ்ப்ரிங் டைப் கல்டிவேட்டர், ரைட் அண்ட் எக்ஸ்போர்ட் கல்டிவேட்டரு, சேர்த்தளவு, இது மாதிரி எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. பேலருக்கு ஒரு பர்ஃபெக்டான வண்டிங்க. கியர் பாக்ஸு, சைடு ஷிஃப்ட் கியரு, இதுக்கெல்லாம் பார்க்கல உண்மையிலேயே ஒரு பர்ஃபெக்டான வண்டிங்க. தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாங்க. நீங்கள் பேலர் ஆப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். பாருங்கள் ஈஸியாக ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க கியரை. இதனால் பார்த்தீங்கன்னா நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் கையை கீழே கொண்டு போய் பண்ணணுங்கிறது இல்லை. ஸ்டேரிங் மேலே கையை வச்சுருக்கீங்க, டக்குன்னு கிட்டேயே கியர் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். மைலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜுங்க. ஹை ஃபஸ்ட் கியர் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சேம் ஆஸ் ரிவர்ஸுங்க. ஆர்பிஎம் செட்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, 12ங்க 13 வரைக்கும் செட் பண்ணுறதா சொல்கிறாங்க. சின்ன ஃபீல்ட்லேயும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்குது. டேர்னிங் ரேடியஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்ப் டுவல் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் வந்துருது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டேர்னிங் ரேடியஸ் கிடைக்கும். பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபீல்டில் ஓடும்போது எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு. அடுத்தடுத்த வீடியோ பதில் இந்த கஸ்டமரோட ரிவ்யூ தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 4710 2 வண்டி இருக்குது. இந்த கஸ்டமரோடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. பேலர் ஆப்ரேட்டிங்க்கு அதிகமாக யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. கோமதியோடைய பேலர் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல எந்த விதமான டேமேஜ் அதனால எதுவும் இல்லை. பேலர் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதனால் இந்த கோமதி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோ ரிவ்யூவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் இந்த வண்டியோடைய ஸ்ப்ரிங் டைப் கல்டிவேட்டர், ரைட் அண்ட் எக்ஸ்போர்ட் கல்டிவேட்டர், ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்க்கலாங்க. போன வீடியோவில் உங்களுக்கு டெய்லர் பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். மைலேஜோட தெளிவாக ரிவ்யூவும் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் பேலர் பார்க்குறீங்க. எவ்வளோ ஈஸியாக கியர் ஷிஃப்ட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பேலருக்கு இந்த வண்டி தாராளமாக இருக்கலாங்க. நல்ல ஒரு மைலேஜ்லேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.